ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி லாஸ்ட் டே, நவராத்திரியோட லாஸ்ட் டே. ஸோ இப்போ 10 தலை ராவணனை எரிப்பாங்க. இப்போ கலர் அதுக்கு முன்னாடி கலராக பட்டாசு வெடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ராவணன் எரிப்பாங்க. ஸ்பெஷல் நவராத்திரி லாஸ்ட் டே ராவணனை எரிக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு நிறையா பேர் வருவாங்க. கிரவுண்டு பூரா க்ரௌடாக இருக்கும். அங்கே நிற்கிறது கூட இடம் இருக்காது. எப்படி இருக்கிறாங்க வாங்க பார்க்கலாம்.